ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி ரெசிபி. ஃபர்ஸ்ட் சிக்கனை நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, next red chilli powder, next biryani masala, தயிர் 1 கப் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் நல்லா ஊறட்டும். ஊறினோடனே ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே பிரியாணி இலை, சோம்பு, 6 ஏலக்காய், கிராம்பு, பட்டை, நட்சத்திர சோம்பு அதெல்லாம் போட்டுட்டு அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும், அதுக்கு வதக்கணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆனியன் போட்டிங்கன்னா நல்லா வதக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் நல்லா வதங்கணும். அப்புறம் அது வதங்கினோடனே தக்காளி போடணும். அது வதங்கினோடனே புதினா எல்லாமே வதக்க தான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ புதினா கொஞ்சம் போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் வதங்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆயில் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா அப்படியே வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், ஆயிலெலாம் மேலே பாருங்கள் அப்படியே வந்துட்டு. இந்த டைமில் நம்ம ரெட் சில்லி பவுடர் போடணும். அப்புறம் பிரியாணி மசாலா நம்ம காரத்துக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ பாருங்கள் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் தயிர், தயிரும் நல்லா பிரிஞ்சு நல்லா கிரேவி மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தயிர் போட்ட அடையாளமே தெரில பாருங்கள். இந்த டைமில் நம்ம சிக்கனை பண்ணி வச்சுருந்தோம்ல, கலந்து வச்சுருந்தோம்ல, அந்த சிக்கன் அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிக்கன் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ சிக்கன் வெந்ததுக்கப்புறம் சிக்கன் நம்ம ஊற வச்சோம்ல, அந்த பாத்திரத்திலே தண்ணி அளந்து வச்சுருக்கேன். 1 டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் நான் தண்ணி வைப்பேன். அரிசியை ஒரு 15 or 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதை நான் வடித்து வச்சுருக்கேன் ரைஸை. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா இதை கொதிக்குது. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா ரைஸ் போட்டுறணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கொதி வரும். அதை டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு காரம் ஏதாச்சும் கம்மியாக இருந்தால் அந்த டைமில் போட்டுக்கலாம். நான் தயிரே நிறைய யூஸ் பண்ணிட்டேன். இப்போ தயிர் கம்மியாக, புளிப்பு கம்மியாக இருந்தால் இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு அதை உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
இப்போ புதினா கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்திருந்தா இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் பச்சை மிளகா ஒரு 2 போட்டுக்கலாம். போட்டுட்டா இதோ தம் வச்சிடலாம். இது பாருங்கள், தண்ணி நல்லா இதுவாகிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து தம் போடணும். ஒரு தோசைக்கல்லை வந்து அடுப்பு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே பாத்திரத்தை வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சிடணும். வச்சுட்டு அந்த தண்ணி லைட்டாக சூடாகும், சிம்மில் தான் வைக்கணும். வச்சுட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் பண்ண பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வெந்திருக்கு, சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. வெந்துட்டு ரைஸும் பாருங்கள் உடையில. இந்த பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கு, ரைஸும் உடையில. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம பிரியாணி ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.